வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் சாம்சங் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் சர்வீஸ் தான் பார்க்க போகிறோம். கஸ்டமர் என்ன சொன்னார்னா, துணி போடும்போது ஓவராக நாய்ஸ் வருதுன்னு சொன்னார். எப்பவும் இல்லாத அப்நார்மலாக நாய்ஸ் வந்து தான் சொன்னார். நான் செக் பண்ணி பார்க்கும்போது ட்ரம்மில் நிறைய ப்ளே இருந்தது. சரி என்னவாக இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக பேக் சைட் டோர்லாம் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். மோட்டர்லாம் நல்லா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ட்ரம்மு பேரிங் இஷ்யூவாக இருக்குமான்னு செக் பண்ணி பார்த்தேன். பேரிங் கூட நல்லா தான் இருந்தது. சரி என்னவாக இருக்குன்னு கழட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது பிசிபி போர்டு தனியாக பிரிச்சுட்டேன். அப்புறம் ஃப்ரண்ட் பேனல்லாம் பிரிச்சுட்டேன். இந்த ஸ்க்ரூ என்னால் கழட்ட முடியல, கொஞ்சம் ஹீட் பண்ணி தான் கழட்டினேன், எல்லாம் ரஷ்டாக இருந்தது. இது வந்து ட்ரைன் ஹோஸு, இதுவும் வந்து எல்லாம் பவுட்ரு டெபாசிட் ஆகிருந்தது. மேபி இவங்க பவுட்ரு தான் யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். பவுட்ரு யூஸ் பண்ணதுனால, அதுவும் இல்லாமல் தண்ணியும் ரொம்ப சால்ட்டு கண்டென்ட் அதிகமாக இருந்ததுனால ஒரு வேளை ஸ்பைடர் ஆர்ம் உடஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னவாக இருக்குன்னு சொல்லிட்டு கழட்டி பார்த்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் கவரெல்லாம் பிரிச்சுட்டோம். இப்போது ஸ்பைடர் ஆர்மு, இது வந்து சஸ்பென்ஷன்லாம் ட்ரையாக இருந்தது. இதெல்லாம் நான் இப்போ கழட்டிட்டு வாஷ் பண்ணிவிட்டு லூப்ரிகேஷன் அப்ளை பண்ண போகிறோம். இது வந்து புள்ளி, அந்த புள்ளி கழட்டியாச்சு. அப்புறம் பிரித்து பார்க்கும்போது அது உடஞ்சிருந்தது தெரியுது. அது எங்களால் கழட்ட முடியல, ஹீட் பண்ணி தான் கழட்டினேன். ஸ்பைடர் ஆர்மை ஹீட் பண்ணி கழட்டிட்டு அப்புறம் வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பேரிங்கெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். ரெண்டு பேரிங்கும் ஒரு வாட்டர் சீல் இருக்கும். கழட்டிட்டு வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு கடையில் 2 பேரிங்கு, வாட்டர் சீலு, அப்புறம் ஸ்பைடர் ஆர்மு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸ்பைடர் ஆர்மை வந்து லாக் டைட் போட்டு த்ரெட்டு டைட் பண்ணோம், இல்லைனா ரன்னிங்கில் லூஸ் ஆகும். பேரிங் வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு இன்சர்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஃபெவி பாண்ட் அப்ளை பண்ணிக்கலாம். வாட்டர் லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறது, பேரிங் போகாமல் இருக்கிறதுக்கு ஃபெவி பாண்ட் அப்ளை பண்ணிட்டு வாட்டர் சீலையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பேக் சைடில் ஒரு பேரிங் இருக்கும், அந்த பேரிங்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பைடர் ஆர்மை கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லாக் டைட் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்க்ரூ டைட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் புள்ளி டைட் பண்ணியாச்சு. ட்ரம்மை உள்ளே வச்சு புள்ளி டைட் பண்ணிட்டு ஃபெவி பாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு கவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு சஸ்பென்ஷன் எல்லாம் வந்து லூப்ரிகேஷன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்தோம். எந்த நாய்ஸும் வரல. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். மிஷின் வந்து புதுசு மாதிரி இருக்குன்னு சொன்னார். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் இதே மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட்.